कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 राम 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 राम हरे श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण माता जी। Hare Krishna Mataji, thank you so much. Saved my Thank you, time. Mataji. Hare Krishna. உங்களுக்கு விலகட்டும் இருக்கு எல்லாருக்கும். Hare Krishna. हरे कृष्ण माता जी। Hare Krishna everybody. हरे कृष्णा माता जी, नमस्कार। Hare Krishna Mataji. हरे कृष्ण माता Just हरे yes. कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। Pranams Mataji, எல்லாருக்கும் ஒரு हरे attendance. कृष्ण माता जी। Hare Krishna. மாதா ஜி, புஷ்பம் மாதா ஜி கோவிலுக்கு போறாங்க, அதனால சொல்லிட்டாங்க. கோயில் போயிட்டு இருக்காங்களா? போயிருக்காங்க. ஓகே ஓகே சரி. ஓகே இனிமே நம்ம கொஞ்ச நேருக்கு அப்புறம் திரும்பி ஒரு அட்டெண்டன்ஸ் ஆல்ரெடி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் யாரு ஜாயின் हरे कृष्णा माता जी, नमस्कार। நமஸ்காரம் மாதாஜி.
எல்லாருக்கும் நமஸ்காரம் அண்ட் நம்ம கிளாஸ்ல நம்ம வந்து பிரணாமம் ஃபர்ஸ்ட் வந்து பிரணாம மந்திரம் ஆஸ் யூஷுவல் நம்ம அதையே தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். அண்ட் இன்னைக்கு வந்து இன்ஸ்டெட் ஆஃப் குரு வந்தனா அதை வந்து பாட்டு எடுத்துக்கோம். ஓகே, இதே தான் எடுத்துருக்கோம் இல்லையா? மியூட் பண்ணிட்டா எல்லாரும் மியூட் பண்ணிட்டோம்னா அப்புறம் எல்லாருக்குமே கேட்கும். எஸ், யாரெல்லாம் வந்து பிரணாம மந்திரம் சொல்றோம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்கோ. இன்னைக்கு நாளைக்குமா நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கவர் பண்ணலாம். நிறைய திங்ஸ் இருக்கு. நாளைக்கு ஆக்சுவலி இன்னைக்கு பண்ணிருக்கணும். நான் வந்து இந்த இது இல்லையா குரு பரம்பரா அது நம்ம பண்ணலாம் நினைச்சு ஆரம்பிச்சேன். அப்புறம் தொடுத்து கொஞ்சம் அதோட ஸ்டோரியும் போடலாமே, அவளோட ஸ்டோரியும் போட்டா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இல்லையா? அதனால அவ பேர் மாத்திரம் அவ அது கேட்பா, பேரு தான் கேட்பா. இன்கேஸ் உங்களுக்கு பத்தி ஏதாவது தெரியும்னா 2 வார்த்தை சொல்லினா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்ட்ராவா ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் போட்டுன்றது அது ஃபுல்லா பண்ண முடியல. இல்லாட்ட வேறு பேரு மாத்திரம் நம்ம ஒன்னா படிக்கலாம் இன்னைக்கு. கொஞ்சம் இந்த இதெல்லாம் ஸ்லோகம் எல்லாம் எப்படி பாக்குறதுன்னு தெரியல. எதுல பாக்குறது மாதாஜி? நான் உங்க லிங்க் வந்து நம்ம இதுலயே போட்டிருக்கேன் மாதாஜி. நம்ம குரூப் இருக்கு இல்லையா, அந்த குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷன் மேல இருக்கும் பாருங்க, அதுல வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம். அது தெரியல மாதாஜி, எப்படி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி குரூப்ல மேல குரூப்லயே போட்டுருங்க மாதாஜி. குரூப்ல தான் போட்டிருக்கேன் மாதாஜி, உங்களுக்கு காட்டுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் எங்க கோவில்ல இன்னைக்கு ஆஞ்சநேய ஜெயந்தியோட செலிப்ரேஷன் இருந்தது மாதாஜி. இப்பதான் நான் வந்தேன் மாதாஜி, அதனாலதான் இப்ப ஜாயின் பண்ணேன். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் மாதாஜி, டோன்ட் வரி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்டெப்பா வந்துதான் போயிருக்கு. எஸ், உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேனா இல்ல இல்லையா? ஷேர் பண்றேன். என்னோட வாட்ஸ்அப்ல ஓபன் பண்ணி ஷேர் பண்ண வேண்டியிருக்கும் உங்களுக்கு. ஓகே, வாட்ஸ்அப்ல தானே மாதாஜி? எப்படி பாக்குறதுன்னு தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னா எல்லாரும் பாப்பா. அதான் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. வாட்ஸ்அப்ல ஏற்கனவே அனுப்பிருக்கீங்க மாதாஜி. எங்களுக்கெல்லாம் மாதாஜி வாட்ஸ்அப்ல ஆல்ரெடி அனுப்பியிருக்கீங்க. நாளா அதுல இருந்து தான் பார்த்து படிச்சுக்கிட்டேன். ஒரு நிமிஷம், யாருக்கு தெரியல அவங்க காட்டணுமா வேண்டாமா? எங்களுக்கு தெரியாது மாதாஜி. காட்டுங்க மாதாஜி, நாங்களும் பாத்துக்கிறோம் இன்னொரு வாட்டி. அதுதான் காட்டின்னு இருக்கேன் மாதாஜி, கொஞ்சம் பொறுமை. நீங்க என்ன பேசவே விட மாட்டேங்கிறீங்க. இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு என்னோட எல்லாம் ஓபன் பண்ணிருக்கேன். இதுல வந்து எங்க நம்ம குரூப் தான், இதுதான் உங்களோட இது வாட்ஸ்அப் குரூப். ஓகே, MANG இஸ்கான், தட் இஸ் மேங்களூர் இஸ்கான் இனிஷியேஷன் டிவோட்டீஸ் தமிழ். எப்படி இருக்கா? ஐ ஹோப் இதுல போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இங்க வந்து இந்த மேல இங்க கிளிக் பண்ணணும். இங்க கிளிக் பண்ணோம்னா என்ன வருது? ஒரு நிமிஷம், எனக்கு இது ஓபன் பண்ணிட்டேன். அதான் இங்க இருக்கு இல்லையா, இங்க ரீட் மோர். ஏன்னா குட்டியா தெரியும், அங்க ரீட் மோர் கிளிக் பண்ணோம்னா இங்க எல்லாம் வரும். என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்க? ஸ்லோகாஸ் அண்ட் மீனிங்ஸ், டேஸ் எல்லாம் போட்டிருக்கேன். நான் இப்போ போட்டது சைத்தன்ய சரிதாமிருதா பாஸ்ட் டைம்ஸ், வைஷ்ணவா எட்டிகேட்ஸ், மந்த்ராஸ், பஜன்ஸ். ப்ளீஸ் ஃபைண்ட் ஆல் இனிஷியேஷன் கிளாஸ் ரெக்கார்டிங்ஸ், அதுவும் இருக்கு. ப்ளீஸ் ஃபைண்ட் டாபிக் டாட் இன் இனிஷியேஷன் கிளாஸ். டிரைவ், இந்த டிரைவ் இருக்கு இல்லையா, இங்க கிளிக் பண்ணுங்க. கடைசியில லாஸ்ட் இந்த இது இருக்கு இல்லையா, அந்த லிங்க் அங்க கிளிக் பண்ணா ஓபன் ஆயிடும். என்னது ஓபன் ஆகும்? எல்லாம் நம்ம என்னெல்லாம் இங்க படிச்சிருக்கோமோ எல்லாம் PDF இப்படி ஓபன் ஆயிடும். ஃபர்ஸ்ட் என்ன வரும்? 10 offense, அப்புறம் ஆரத்தி அண்ட் கோ ப்ராசஸ், குரு வந்தனா இன்னைக்கு இதான் எடுக்க போறோம். குரு சரண் அந்த இதான் எடுக்க போறோம். அப்புறம் குருவாஷ்டம் ஆல்ரெடி நம்ம வந்து குருவாஷ்டம் தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கண்டினியூஸா 2-3 நாள் பண்ணணும். அப்ப அதை இன்னைக்கு கொஞ்சம் இதெல்லாம் கொடுத்துருக்கேன் மாதா. இதெல்லாம் திரும்பி அங்க கிளிக் பண்ணாலும் ஓபன் ஆயிடும். ஓகே, ட்ரை பண்ணி பாக்குறோம் மாதாஜி. திரும்பி நாளைக்கு காட்டுறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாத்துக்கும் லிங்க் கொடுத்துருக்கீங்களா? எல்லாத்துக்கும் லிங்க் கொடுத்துருக்கேன் மாதாஜி, PDF-ஆவே போட்டிருக்கேன். சோ தட் உங்க கையால ஏதோ மிஸ் காணோம். மொபைல் எடுத்து பார்க்கத்தான் நேரம் காணும். நாள் பூரா என்னமோ கிளாஸஸ் அது இதுன்னு போய். பரவாயில்லையே, அதுவும் ஒரு வேலைதான் மாதாஜி. வீட்டு வேலை பாக்குறதும் ஒரு வேலைதான். அது பகவான் உங்களுக்காയിട്ട് அனுகிரகம் பண்ணி வீட்டு வேலையும் பார்த்து நமக்கு எல்லா கிளாஸஸ் ஒண்ணும் மிஸ் பண்ண கூடாதுன்னு சொல்றேன். கரெக்ட். ஒரே ஒரு நிமிஷம், நான் எங்க இருந்தேன்னா ஏதோ ஷேர் பண்ணியிருந்தேன். பிரணாம ஷேர் பண்ணீங்க. எஸ், எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா? யாரெல்லாம் பண்ணிருக்கோம்? ஸ்டார்ட். சேதுலட்சுமி மாதாஜியோட கை ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியாது. நீங்க ஆரம்பிச்சுங்க. ஒரு பிரணாமம் ஒருத்தர் எடுக்கலாம். நீங்க போன டைம் குரு பிரணாம தான் எடுத்த இன்னைக்கு அது பண்ண வேண்டாம் மாதாஜி. நான் வேற சொல்றேன் மாதாஜி. அதுதான், அப்ப நீங்க வெயிட் பண்ணுங்க. குரு பிரணாமம் வந்து சேதுலட்சுமி நான் சொல்றேன் மாதாஜி. ஒரு நிமிஷம் லைன்ல வரட்டும் மாதாஜி. எல்லாருக்கும் லைன்ல நான் பார்க்கணும். சேதுலட்சுமி மாதாஜி ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ குரு பிரணாமா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி இது அஜா என்ன இது படிக்கலையா நீங்க? பிரேமா மாதாஜி நான் போய் படிச்சுட்டேன் மாதாஜி, வேற Okay. படிக்கிறேன் மாதாஜி. ஓகே. பத்மா மாதாஜி ரூப பிரணாம படிங்க. பத்மா மாதாஜி இருக்கீங்களா? हरे कृष्ण माताजी। படிங்க. श्री रूप प्रणाम। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ததாதி ஸ்வபதாந்திரம். பகவான் சைத்தன்ய விருப்பத்தை நிறைவேற்றும் பணியை இந்த ஜட உலகிற்கு நிறுவிய ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவருடைய தாமரையின் கீழ் எனக்கு அடைக்கலம் கொடுப்பது எப்போது? நான் இப்பதான் சொன்னேன், நம்ம வந்து இன்னைக்கு மீனிங் படிக்கல அப்படின்னு நீங்க படிச்சுட்டால் நோ ப்ராப்ளம். படிக்கிறதா மாதாஜி நான் படிக்கல, படிச்சிருவா மாதாஜி ஃபர்ஸ்ட்க்கு. படிங்க. சேதுலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறியாமை என் இருளில் மறைந்திருந்த என் கண்களை அறிவின் தீப ஒளியால் திறந்த என் ஆன்மீக குருவுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் என்ன நினைச்சேன்னா, நீங்க படிக்கலன்னா ஓகே கிடுகிடுன்னு பண்ணிடலாம், நீங்க வீட்டுல படிக்கலான்னு. பட் இல்ல, இங்கே படிக்கலாம். எஸ். பத்மா மாதாஜி ஹேண்ட் லோவர் பண்ணிடுங்க. பிரேமா மாதாஜி படிப்போம். மங்களாச்சரம் படிக்கிறடா பிரேமா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ராகம் ஏதோ இருக்கும். ராகெல்லாம் வேண்டவே வேண்டாம், நான் சொல்லிட்டேன், சொல்லிட்டேன். ராகெல்லாம் திங்கே பண்ண வேண்டாம், நீங்க பாட்டுக்கு ப்ரோஸ் மாதிரி படிச்சுட்டே போகும், ஸ்லோகம் மாதிரி. ஓகே. வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாகர்ஜாத்தம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைகம் சாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷகான்விதாம்ச்ச ஸ்ரீ விஷாகான்விதாம்ச்ச. இதேதான் நாங்க பாட்டா பாடுறோம், இதே டியூன் தான், பெரிய ஒரு வித்தியாசம் கிடையாது. ஓகே, இது படிச்சிருக்கோம். இது படிக்கிறேன். எனது ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கும் மற்றும் பக்தி சேவையின் பாதையில் உள்ள மற்ற அனைத்து ஆசான்களுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அனைத்து வைஷ்ணவர்களுக்கும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி, ரகுநாத கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி மற்றும் அவர்களது கூட்டாளிகள் உட்பட 6 கோஸ்வாமிகளுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்வைத்த ஆச்சாரிய பிரபு, ஸ்ரீ நித்யானந்த பிரபு, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மற்றும் ஸ்ரீவாசா தாக்கூரா தலைமையிலான அவரது பக்தர்கள் அனைவருக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீமதி ராதா ராணி மற்றும் லலிதா மற்றும் விசாகத்தின் தலைமையிலான அனைத்து கோபியர்களின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யா, அடுத்தது ரேவதி மாதாஜி. நமஹ ஓம் விஷ்ணுபாதாய மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்பதான் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும். ஜெயபதாக சுவாமி பிரணாமம். ஜெயபதாக சுவாமி பிரணாமா. நமஹ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி இதி நாமினே. நம ஆச்சாரிய பாதாய நித்ய கிருபா பிரதாயினே கௌரகதா தாம தயாநகர கிராமதாரினே. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவரும் அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்து அவருடைய தவ திரு ஜெயபதாக சுவாமிகளின் மரியாதைக்குரிய வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். நான் உன் நாட்டிற்கு தூதுவனாக சென்றேன் மற்றும் மிக சிறந்த ஆத்மாக்களாகிய உங்கள் அனைவரையும் கிருஷ்ணர் என்னிடம் அனுப்பி வைத்தார். ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, படிச்சுட்டோம் இல்லையா? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு அர்ஜென்ட் கால் வந்துடுது. படிக்க சொல்றேன், இன்னொரு வாட்டி படிக்கட்டா?
வேண்டாம் வேண்டாம், நீங்க படிச்சா எல்லாம் ரெக்கார்ட்ல போறதே பரவாயில்ல. தேங்க்யூ மாதாஜி. எஸ், சித்திரலேகா மாதாஜி படிச்சிருங்க குழந்தை கூப்பிடறதுக்குள்ள. தேங்க்யூ மாதா. என்னோட குழந்தை இல்ல மாதா, 8th விட்டது குழந்தை. இல்ல இல்ல, யாரும் குழந்தையா ஸ்ரீல பிரபுபாத பிரணாமா. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात தேசதாரிணே. ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்து அவருடைய தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமியின் அடியாரே, ஆன்மீக குருவே, உங்களுக்கு எங்கள் மரியாதைக்குரிய வணக்கங்கள். நீங்கள் சைதன்ய தேவா பகவானின் செய்தியை அன்பாக பிரசங்கித்து ஆள்மாறாட்டம் மற்றும் சூனியத்தால் எழுந்திருக்கும் மேற்கத்திய நாடுகளை விடுவிக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், இன்னும் வேற யாரெல்லாம் படிக்கிறாள்? எவ்வளவு பேர் இருக்கும் நம்ம கிளாஸ்ல? 21 பேர் இருக்கும், இன்க்ளூடிங் 20 பேர் நீங்களே இருக்க. எல்லாரும் படிக்கலாமே. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அவுட் சைடர்ஸ் மாதிரி இப்படி குவைட்டா உட்காந்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் விக்டோரியா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா வாசிக்கட்டுமா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க, அப்பதானே தெரியும். எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ண எவ்ரிபடி will be given a chance. எஸ், படிங்க மாதா. என்ன போன வாரம் வரல நீங்க? எனக்கு அந்த கிளாஸ் இருக்கிற இந்த லிங்க் எனக்கு கவனிக்காம விட்டுட்டேன் மாதாஜி. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் உங்களோடது ரெக்கார்ட் ஆயிருந்தது. அந்த ரெக்கார்டை பார்த்தேன் நான். ரெக்கார்டிங் போடுறோமே மாதாஜி. இப்பெல்லாம் சீக்கிரமா காலையில, ஏன்னா எனக்கு நல்ல அட்வைஸ் கொடுத்தாரு இந்த அட்மின் பிரபுஜியும். கடைசி மோமெண்ட் வரைக்கும் நிக்காதீங்க, காத்தாலே போட்டுடுங்க. யாருக்கும் காத்தால பாக்குறவங்க பாக்கணும். கரெக்ட், அதுவும் நல்ல ஐடியா தானே. சும்மா உட்காந்துட்டு லேட்டா போடுறத விட காத்தால ஒரு வாட்டி போட்டு அப்புறம் திரும்பி போடும். எப்படியோ மிஸ் பண்ணிட்டேன் மாதாஜி. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரணாம. நமஹ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரஷ்டேய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி சித்தாந்த சரஸ்வதி நாமினே. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்திருக்கும் அவருடைய தெய்வீக அருளான பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிவேதிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீல கௌர கிஷோர பிரணாம. நமோ கௌர கிஷோராய சாக்ஷாத் வைராக்கிய மூர்த்தயே விப்ரலம்பர சாம்போதே பதாம்புஜாய தே நமஹ. துறவு ஆளுமை கொண்ட கௌர கிஷோர தாசா பாபாஜி மகாராஜாவுக்கு ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதியின் ஆன்மீக குரு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அவர் எப்போதும் பிரிந்த உணர்வு மற்றும் கிருஷ்ணரின் தீவிர அன்பில் இணைந்திருப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணாங்க இல்லையா? லோவர் பண்ணிட்டாங்க. யாரெல்லாம் படிக்கிறோம் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். மீனாட்சி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி, கண்ணாடி போட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம். அதுக்கு என்ன பபிதா மாதாஜி படிச்சுட்டு நீங்க படிங்க, அவ்வளவுதான். ஓகே ஓகே ஓகே. பபிதா மாதாஜி படிச்சுருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல ஜகநாத பிரணாமா. கௌரவர் பவ பூமேஸ்வத்வாம் நிர்தேஷ்ட சஜ்ஜன பிரியா வைஷ்ணவ சர்வபௌமஹ ஸ்ரீ ஜகநாதாய தே நமஹ. சைத்தன்யர் அவதரித்த ஸ்தலத்தை கண்டுபிடித்து வைஷ்ணவ மக்கள் அனைவரும் மதிக்கும் ஜெகநாத தாசா பாபாஜிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படிக்கட்டுமா? ஸ்ரீ வைஷ்ணவ பிரணாமா. வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துச்ச ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனைத்து வைஷ்ணவ அன்பர்களுக்கும் எனது மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருடைய ஆசையையும் நிறைவேற்றும் ஆசை மரங்களைப் போலவே விழுந்து போன ஆன்மாக்களுக்கு இரக்கமும் நிறைந்தவர்கள்.
அது இன்னும் புரியவே இல்லையே. லாஸ்ட் லைன் எனக்கு அந்த last line எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஆனா இதுல இருந்து அடுத்ததுதான் அப்படியே போட்டுட்டேன். மெயினா என்ன, வைஷ்ணவர்களுக்கெல்லாம் நம்ம நமஸ்காரம் புரிகிறோம். எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்றும் ஆசை டிசைர் ட்ரீ மாதிரி நீங்க வந்து எல்லா எங்க ஆசைகளை எல்லாம் பூர்த்தி பண்றீங்க அப்படின்னு. விழுது போன்ற ஆன்மாக்களுக்கு இரக்கமும் நிறைந்தவர்கள்னு இருக்கும்னு நினைக்கிறேன். இரக்கமும் நிறைந்த நீங்களாம் இரக்கம் காட்டுறீங்கன்னு இல்ல அர்த்தம். விழுந்து போன இல்ல விழுந்து போன ஆன்மாக்களுக்கு இரக்கமும் நிறைந்தவர்கள். ஃபாலன் சோல் தானே, திரும்பி திரும்பி இங்கே பிறவி எடுத்திருக்கோமே. இப்ப நம்மள ஃபாலன் சோல் எல்லாம் இங்க இருந்து நம்ம எல்லாம் ஃபாலன் சோல் தான். இதுதான் சொல்லியிருக்கு. எனிவே பாக்குறேன், நான் திரும்பி கரெக்ஷன் பண்றேன். எஸ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. அருட்செல்வம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ணா பிரணாமா. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேச கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. ஓ என் அன்பான கிருஷ்ணா, கருணை கடலே, நீ துன்பப்பட்டவர்களின் நண்பன் மற்றும் படைப்பின் ஆதாரம். நீங்கள் பசு மேய்ப்பவர்களின் தலைவன் மற்றும் கோபியர்களின் காதலன். குறிப்பாக ராதாராணி, உங்களுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ச்சனா மாதாஜி, ராதா பிரணாமா. हरे कृष्ण माता जी। श्री राधा प्रणामा। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी பிரணமாமி ஹரிப்பிரியே. உருகிய தங்கத்தை போன்ற உடல் நிறமும் பிருந்தாவனத்தின் அரசியுமான ராதாராணிக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீ அரசன் விருஷபானுவின் மகள். நீ கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரேமராணி மாதாஜி படிங்க பஞ்சதத்துவ மந்திரம். पंचतत्व महामंत्रम। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। श्री नित्यानंद பிரபு, அவரது அவதாரமான ஸ்ரீ அத்வைத பிரபு, அவரது உள்ளாற்றல் ஸ்ரீ கதாதர பிரபு மற்றும் அவரது விளிம்பு சக்தி ஸ்ரீவாச பிரபு ஆகியோருடன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இருக்கிறார் என்பதை ஒருவர் அறிந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. எஸ் மகாலட்சுமி மாதாஜி கடைசி வந்துடுது உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இவ்வாறு மந்திரத்தை உச்சரிப்பதன் முழு பலனையும் பெற நாம் முதலில் பஞ்ச தத்துவ மந்திரத்தை கற்று பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் அடைக்கலம் பெற்று ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உங்க கைய லோவர் பண்ணி அப்ப உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஓகே ஒரு நிமிஷம் படிங்க, லோவர் பண்ணிட்டேன். ஓகே மாதாஜி. இவ்வாறு மகா மந்திரத்தை உச்சரிப்பதன் முழு பலனையும் பெற நாம் முதலில் பஞ்ச தத்துவ மந்திரத்தை கற்று பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் அடைக்கலம் பெற்ற பின்னர் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை செவிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒன்னும் பெருசா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணு இல்ல. அதனால ஒன்னும் there's no need to explain இல்லையா. இதெல்லாம் நம்மளே படிச்சு அந்த இதுக்கு என்ன கேட்டுன்னா பிரணாம மந்திரம் என்னதுன்னா இதான் கேட்பா. நம்மளாவே எக்ஸ்ட்ராவா அது மீனிங்கும் தெரியும் சொன்னா வெல்கம், ஓ வெரி குட் அப்படிமா. அதனாலதான் அது வந்து மீனிங்கோட போட்டு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பஞ்சதத்ர மகா மந்திரம் படுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டான்ஸா இருக்குல்ல, பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திஹம். இந்த பேராவும் இதுல சேர்த்துக்கணுமா? அதுல நான் போடல, உங்களுக்கு போடணும்னா அதையும் மீனிங் கண்டுபிடிச்சு. இல்ல அதுக்கு ஏதாவது தலைப்பு இருக்கா? அதுக்கும் மீனிங் இருக்குமே, அதுக்கு ஒரு தனி மீனிங் இருக்கும். நான் அது போடல இல்லையா, அது போட்டு விடுறேன் அவ்வளவுதான். தெரியல, அதுக்கு இல்ல, அதுக்கு ஒரு ஹெட்டிங் உண்டான்னு கேக்குறேன். இருக்கும் ஏதாவது இருக்கும் மாதாஜி, நானே தேடணும். நான் பொறுக்கி எடுத்து அந்த பிரணாமத்தை போட்டிருக்கேன். அது ஆக்சுவலி ஜெனரலா யாரும் பாடுறது கிடையாது. பட் நம்ம புதுசா படிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 5-6 மாசத்துக்கு மேலே முதல்ல நீங்க தான் கொடுத்தீங்க. அதுல நிறைய பேர் தான் சொல்றேன், பாக்கி எல்லாம் எங்களுக்கு தெரியறது, இது மாத்திரம் ஸ்டக்கப் ஆயிடுறாங்க. இது புதுசா இருக்கே அப்படிங்கிறாங்க. நான் என்ன இருக்கு, இதுவும் பிரணாம மந்திரம் தான், அது பஞ்சதத்துவ மந்திரத்தோட ரிலேட்டட் தான். அதனால அது முன்னாடி அது நான் தேடுறேன், நான் எழுதி வச்சுக்கிறேன். இதெல்லாம் என்கிட்ட மறந்து போயிடும். நாளைக்கு கிளாஸ்ல வந்து பஞ்சதத்துவ மந்திரம்.
அது நான் என்ன தேடி பிடிச்சு அதுவும் போட்டு விடுறேன். மெயினா வந்து உங்களுக்கு இது என்ன காட்டணும்னு நினைச்சேன். ஒரு நிமிஷம் அதை அப்டேட் இல்ல பண்ணி எனக்கு என்னமோ அதோட மீனிங் மாதிரி தான் தோன்றது. அது இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரத்துக்கு தான் அதுதான் மீனிங் தோன்றது. பாக்குறேன் ஒரு நிமிஷம். உங்களுக்கு வந்து குரு பரம்பரா அதாக்க நான் வந்து புதுசா ஒரு வந்து எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுறேன். மாதாஜி முன்னால வந்து சொன்னாங்க ஹரே கிருஷ்ணான்னு தான் சொல்லணும். கிருஷ்ணா வந்து ஃபெமினைன், திரௌபதிக்கே கிருஷ்ணான்னு ஒரு பேர் இருக்கு, அதனால ஹரே கிருஷ்ணான்னு சொல்லணும். சொல்லக்கூடாது, கிருஷ்ணான்னு இழுக்க கூடாது, கூடாது, கிருஷ்ணா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிருஷ்ணா தான் சொல்லணும். கிருஷ்ணான்றது திரௌபதிக்கு ஒரு பேரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்ப நம்ம கிருஷ்ணரை எப்படி கூப்பிடணுமா? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணான்னு வரும். நம்ம சும்மா ஹரே பகவானை கூப்பிடும்போது ஹரே கிருஷ்ணான்னு தான் கூப்பிடணுமா? எனக்கு தெரியாது மாதாஜி. இல்ல ஹரே கிருஷ்ணால தான் வரும், கிருஷ்ணான்னு வருது இல்ல. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. தெரியாது, இவ்வளவு எல்லாம் டீடைல் தெரியல. இந்த பிரிண்ட்ல வந்து கிருஷ்ணான்னு போட்டுருக்கு. கூப்பிடலாம், எப்படி வேணா கூப்பிடலாம். ஒரு ஆள் பேசினாதான் கேட்கும். என்ன சொல்றாள் விக்டோரியா மாதாஜி? விக்டோரியா மாதாஜி இந்த பிரிண்ட்ல வந்து ஹரே கிருஷ்ணானே போட்டிருக்கு, அதான் நான் நினைச்சேன் கிருஷ்ணன் போடாம போட்டிருக்கே அப்படின்னு. இந்த 8 அதுவும் நான் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு எடுக்கிறேன், இன்னைக்கு இல்ல. அது கரெக்டா அது வேர்ட்ஸ் போட்டுட்டு அது ஏன் அந்த மாதிரி நம்ம வந்து கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண அதே போல ராம ராம அப்படி பண்ணக்கூடாது, ராமா ராமா சொல்லணும். அந்த மா வந்து ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு மீனிங் இருக்கு, அது நான் அப்புறம் சொல்றேன். ஓகே, இது வந்து இப்போ இந்த பரம்பரை நான் என்ன ஆரம்பிச்சேன்னா வந்து குரு பரம்பரை. அதை கேட்பா, கண்டிப்பா கேட்பான். நம்ம பிரபுபாதால இருந்து ஒரு 5-6 முன்னாடி அவரோட ஆச்சாரியார், அவருக்கும் எழுதல ஆச்சாரியாவா பேரு சொல்லும்போது தான் எங்கிட்ட கேட்டான். அப்போ நான் சொன்னேன் அந்த 5-6 தானே கேட்டான்னு நான் சொல்லிட்டேன். எங்கிட்ட அதுக்கப்புறம் ஒன்னும் கேட்கல. சப்போஸ் உங்ககிட்ட வந்து அவ கொஞ்சம் அவளோட டீட்டெயில் தெரியுமா அப்படி கொடுத்தா தெரியாத, நீங்க நம்ம எதுவுமே தெரியாதுன்னு சொல்றதுக்கு ரெடியா இருக்கக்கூடாது. நம்ம வந்து தெரியும் சொல்லணும், ஏதோ தெரிஞ்சதை சொல்லாமே. அப்ப அதனால நான் அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். சோ குரு பரம்பரா ஏவம் பரம்பரா, இது வந்து பகவத்கீதை ஸ்லோகம் இருக்கு. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விது. அது என்னது? பகவத்கீதை வந்து டிசிப்ளிக் சக்சஷன், பரம்பரா பிராப்தம். அந்த பரம்பரையா தான் நம்ம வந்து இதெல்லாம் பிராப்தம்னா என்னது கிடைத்திருக்கு. இத வந்து அது யார் கிடைச்சது? ராஜா ரிஷிகளுக்கு கிடைச்சது. ரிஷிகள்லாம் ஐ மீன் ராஜா கிடைச்சது. ராஜா எல்லாம் வேற உள்ள அவரோட ரிஷிகளுக்கு எல்லாம் கொடுத்து அந்த மாதிரிதான் அது வந்து பரம்பரையா வந்திருக்கு அப்படின்னு. சோ இது வந்து நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் எங்கேருந்து வந்தது? கிருஷ்ணாக்கு தான் வந்தது. அப்புறம் அது பிரம்மா, நாரதா, வியாச, மாதவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவளோட பத்தி எல்லாம் அவ்வளவு டீட்டெயில் இல்லை, இருந்தாலும் நான் ட்ரை பண்றேன். லார்ட் சைத்தன்யா, ஈவன் ஈஸ்வரபுரி, நித்யானந்தபுரி, இவளோட மாதவேந்திரபுரியும் இருக்கு. இந்த மாதவேந்திரபுரியில இருந்து ஸ்டோரிஸ் எல்லாம் நமக்கு வந்து இன்டர்நெட்ல கிடைக்கும். அப்புறம் இவருக்கு நமக்கு என்னன்னா இங்க இருந்து கேட்பான் அந்த பக்தி வேதாந்த சுவாமி. அவருக்கு மேல யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவருக்கு அப்போ எல்லாத்தையும் ஒரு ஸ்ரீலா போட்டுடலாம். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவருக்கு மேல உள்ள குரு ஸ்ரீல கௌரகிஷோரா, அவர் என்ன ஃபுல் பேரு? கௌரகிஷோர தாசா. அப்புறம் அவருக்கு மேல ஸ்ரீல பக்தி வினோதா டாக்கூர். அதான் இதெல்லாம் கொஞ்சம் நான் கரெக்ஷன் பண்றது பாக்கி இருக்கு. அப்புறம் இது வந்து ஜெகநாத கோஸ்வாமியா அப்படின்னு போட்டுப்போம். அதுக்கு மேல விஸ்வநாத, நரோத்தம தாசர், இவெல்லாம் ஃபேமஸ். ஏன்னா இவ வந்து பஜனை எல்லாம் அந்த இது சாங்ஸ் எல்லாம் எழுதியிருக்கா, பஜன் சாங்ஸ் எல்லாம் எழுதியிருக்கா. நரோத்தம தாஸ் நிறைய இருக்கும் அவரோட. அதேபோல கிருஷ்ணதாச கோஸ்வாமி. அப்புறம் இவெல்லாம் ரகுநாத ஜீவ கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்வரூப கோஸ்வாமி, சனாதன ரூப கோஸ்வாமி, இதெல்லாம். அப்ப இதெல்லாமே லார்ட் சைத்தன்யால இருந்து கீழே வந்து. அப்ப அவ இது இங்க இருந்து கேட்கறதுல கீழே இருந்து கேட்கறாங்க. பக்தி ஏன்னா நமக்கு எவ்வளவு தெரியும்னு பாக்குறது. அப்ப நம்ம வந்து ஒரு அட்லீஸ்ட் 4-5 தெரிஞ்சு வச்சுட்டோம்னா நல்லது. ஆனா அதோட வந்து நான் இங்க போட்டுட்டு இருந்தேன் கொஞ்சம் இது பண்ணி. அவ வந்து இன்கேஸ் பரம்பரா கேட்டுட்டானாக்க நமக்கு 4 பரம்பரா இருக்கு. கிருஷ்ணாட்டேருந்து வந்ததுதான் ஒரு பரம்பரை. நம்ம ஏதோ ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்ப யார்கிட்டேருந்து வந்தது? ஒண்ணு வந்து பிரம்மாட்டேருந்து வந்தது. இன்னொன்னு வந்து லக்ஷ்மி, ஸ்ரீ லக்ஷ்மிட்டேருந்து வந்தது. ஒண்ணு இல்ல சிவன்டேருந்து வந்தது. ஒண்ணு வந்து சனகா, அந்த 4 குமாரர்கள், 4 குமார்ஸ் அவர்கிட்டேருந்து வந்தது. சோ பிரம்மாட்டேருந்து வந்தது என்னது? இது பிரம்ம சம்பிரதாயா. லக்ஷ்மிட்டேருந்து வந்தது ஸ்ரீ சம்பிரதாயா. இவர் சிவன்டேருந்து வந்தது ருத்ர சம்பிரதாயா. குமாரர்கள் 4 குமாரர்கள் அவர்கிட்டேருந்து வந்தது குமார சம்பிரதாயா. இதான் 4 சம்பிரதாயங்கள். எல்லாம் கிருஷ்ணரோட அட்வைஸ் தான். இது ஒரு சின்ன கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணி ஒரு சம்பிரதாயமா உங்களுக்கு என்னது? ஒரு திலகம் இடுறதுல சம்பிரதாயத்துல கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். ஏதோ ஒரு அந்த ஒரு மந்திரத்துல வேணா இருக்கலாம், ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப சின்னது. ஆனா எல்லாமே எங்க போய் செய்யறோம்? எல்லாம் இலக்கு என்னது? கிருஷ்ணரை தான் அடையிறதுக்கு. அப்புறம் இந்த நம்ம என்ன ஃபாலோ பண்றோம்னா பிரம்ம சம்பிரதாயம்.
கௌடிய பிரம்ம சம்பிரதாயம். கௌடிய என்னன்னாக்க பெங்கால். நம்ம வந்து அந்த பெங்கால்ல இருக்கிற அந்த ஆச்சாரியர்களோட ஃபாலோ பண்றதுனால நம்ம இது வந்து ஃபாலோ பண்றோம். பிரம்மான் அதுக்கப்புறம் மூன்றாவது வந்து யாரு, நாரத முனிட்ட சொல்லி, நாரத முனி வந்து 4வது பேர் போடலைங்க. பட் அந்த இங்க இருக்கே 4வது யாரோட பேர் போட்டிருக்கு, 4வது பேர் மத்வாச்சாரியர். வியாசர். வியாசர் இங்க வந்து போட்டோ போடல. நான் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் கம்பைல் பண்ண. மத்வாச்சாரியா போட்டிருக்கேன் பாருங்க. 5 அது 5வது. 4வது வியாசர் இல்ல, மாதவாச்சாரியர். அப்புறம் 6, 7, 8 அப்புறம் தான் 22வது தான் சைத்தன்ய மகாபிரபு. அதேதான் இவரோட குருவா இருந்து அவர்கிட்ட இருந்தா இவர் படிச்சு இவர் சொல்லி. அப்புறம் 29வது பக்தி வினோத டாக்கூர். அப்புறம் 30வது இங்க போடல, பக்தி சித்தாந்த டாக்கூர். அப்புறம் இதுக்கு மேல அந்த இவாளோட எல்லாம் இந்த போட்டோல போடல. பட் நம்ம அப்புறம் இங்க நம்ம என்ன லட்சுமியை வந்து லட்சுமிஜிய லட்சுமிய ஸ்ரீ சம்பிரதாயத்தை யாரு வந்து ஃபாலோ பண்றாங்கன்னா ராமானுஜாச்சாரியா. இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம், ஏன்னா சவுத்லயே இருக்கு. அதே போல லார்ட் சிவா, சிவனை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க. ருத்ர சம்பிரதாயம் ஃபாலோ பண்றவங்க யாரு, விஷ்ணு சுவாமி. அப்புறம் இதெல்லாம் நார்த்ல ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் வந்து குமார் சம்பிரதாயில இருந்தது நிம்பகாச்சாரியார். அப்ப இது வந்து கொஞ்சம் ஒரு பேஸ். இது ஆல்ரெடி 18 days கோர்ஸ்ல எல்லாம் சொல்றோம். அதனால நம்ம கொஞ்சம் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் மாதிரி. அப்புறம் கீழே நம்ம இதை போட்டோ எல்லாம் போட்டு அவரோட கொஞ்சம் டீட்டெயில் எல்லாம் போடலாம் அப்படின்னு. இவர் வந்து இந்த இது நம்ம தெரியும் இல்லையா, நம்ம இவர் சைத்தன்ய மகாபிரபு. அப்புறம் ஒன்னா போடலாம். நீ கிடைச்ச போட்டோ எல்லாம் போட்டுட்டு தென் ஐம் ஜஸ்ட் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணணும்னு வச்சிருக்கேன். எனக்கு காட்டிடலாம் எந்த லெவல்ல இருக்குன்னு. இப்போ இது வந்து இந்த போட்டோ வந்து பேரோட இருக்கு. அப்ப அது வந்து நம்ம போட்டு அதை கொஞ்சம் சின்னது பண்ணலாமா, கொஞ்சம் சின்னது பண்ணிடலாம். சனாதன கோஸ்வாமி உங்களுக்கு பேர்லாம் தெரியாது இல்லையா. இப்ப இந்த 6 கோஸ்வாமி, எனக்கு இது வரைக்கும் வந்து 6 கோஸ்வாமியோட போட்டோ தான் தெரிஞ்சது. நிறைய பேர் கேட்கக்கூடி செய்வாங்க ஸ்கூல் இதுல கிளாஸ்ல, யாரு சிதர் சனாதன, யாரு எல்லாரும் பாக்குறதுக்கு சேமா இருக்கா. அது நமக்கு தெரியாது. ஏன் அப்பதான் ரூபா கோஸ்வாமி வந்து இங்க இருந்தா நான் நினைச்சேன் நடுவில் இருக்கிறது ரூபா சனாதனா அப்படின்னு நினைச்சேன். அவ 2 பேர் பிரதர்ஸ். அப்புறம் இந்த போட்டோ வந்து பேரோட இது கிடைச்சோன்னா ஆஹா நமக்கு வரப்பிரசாதம் இது ஒண்ணு பகவான் கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணி வச்சுனே அழகா உங்களுக்கு வந்து இது வாக்கா யூஸ் பண்ணிடுறேன். இது வந்து இவர் தான் சனாதனம், ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி. இவர் ரூபா கோஸ்வாமி, இவர் அண்ணா. சனாதனம் வந்து அண்ணா ரூபாவோட. இவெல்லாம் கசன் பிரதர்ஸ். ஸ்ரீல ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீல கோபால பட்ட கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி அண்ட் ஜீவ கோஸ்வாமி. இவ எல்லாருமே 6 எஸ்தட்டிக் டிவோட்டிஸ். இவன் வந்து என்னது எப்படி எஸ்தட்டிக்கா எப்படி இந்த துறவு மேற்கொண்டு எப்படி வாழணும்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்ட ஒரு எக்ஸாம்பிளா இவங்க இருக்காங்க. இது வந்து என்ன நம்பர் போட்டேன் போர்ட்ல, 26வதுல இருந்து கொஞ்சம் போட்டேன்னு நினைக்கிறேன். 26 தான் இவர் நரோத்தம தாசன், அவரோட போட்டோ கிடைச்ச போட்டேன். 27வது வந்து விஸ்வநாத. அந்த மாதிரி எனக்கு போடணும்னு ஆர்வம் இருக்கு, பார்க்கலாம். 26வது ஏன்னா நம்ம பிரபு வந்து ஸ்ரீல பிரபுபாத வந்து 32. அப்ப எனக்கு எவ்வளவு போட்டோ கிடைக்கிறது. அவளுக்கு கொஞ்சம் போட்டோ கிடைச்ச அப்புறம் என்ன தோணுது, சரி கொஞ்சம் டீட்டெயிலும் போடலாமே அப்படின்னு. 28வது வந்து பலதேவ வித்யாபூஷணா. அப்புறம் அவரோட கொஞ்சம் போட்டேன். அப்புறம் பார்த்தா இவரோட வந்தது ஜெகநாத தாசா. அவரோட வந்து அதே லெவல்ல தான் வர. இவாள்லாம் வந்து ஆச்சாரியர்கள், இந்த சிஷ்யா அந்த மாதிரி இதுல வருது. ஸோ இவரோட கொஞ்சம் போட்டேன். அப்புறம் 29 தான் இவர். அப்போ எனக்கு தோணித்து 28 அவர்னா இப்போ நடுவில் இவர் என்னது ஒன்றும் இல்லை, இவர் வந்து இது மாதிரி டிசைபிள் மாதிரி. ஸோ தே ஆல் ஸ்டாண்ட் இன் தட் 28வது லெவல்ல தான். அப்புறம் 29 வந்து பக்தி வினோத டாக்கூர். அவரோட தான் போட்டோன்னு பார்த்தா நிறைய போகும். இதை ஷார்டன் பண்ணோம். இவ்வளவு எல்லாம் டீட்டெயில் நம்ம படிக்க வேண்டாம். பட் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு ஐ ஹேவ் டு டூ தட். இந்த ப்ரெஸி ரைட்டிங் மாதிரி அதை கொஞ்சம் ஷார்ட் பண்ணும். அப்புறம் இது போட்டோ மாத்திரம் இது வந்து போட்டு நேத்திக்கு போட்டேன். இது அப்புறம் டீட்டெயில் எல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் வந்தவர் இந்த நம்பர்லாம் எழுதி கௌரகிஷோர தாசா. அப்புறம் வந்து பக்தி சித்தாந்த இவர் 31, நம்ம ஸ்ரீல பிரபுபார் 32. இது மாதிரி போட்டு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம இங்க படிச்சுன்றதுனால அந்த போட்டோ இருக்கும், ஈஸியா ரெஜிஸ்டர் ஆயிடும். அப்ப டெய்லி நம்ம அந்த எல்லா கிளாஸையும் நம்ம கிளாஸ் இது படிக்கும் போது என்ன கரெக்டா நம்ம வந்து ரெஜிஸ்டர் ஆயிடும். பின்னாடில இருந்து போனோம்னாலும் ஃபர்ஸ்ட் இவரோட போட்டோ போடுறேன், அப்புறம் சரஸ்வதி இவரோட போட்டு விடுறேன். அப்ப என்ன நமக்கு வந்து பரம்பரையா நமக்கு தெரியும். ஓகே, இதுதான் திஸ் இஸ் ஒர்க் இன் ப்ரோக்ரஸ் என்னோட. ஓகே, வந்து ஸ்டாப் பண்றேன். அண்ட் இப்ப நம்ம வந்து அந்த ஒரு புதுசு இல்லை, ஆல்ரெடி படிச்சிருக்கோம். பட் அந்த சம்சாரதாவா இன்னைக்கு வேண்டாம், கொஞ்சம் பிரேக் கொடுத்துட்டு அப்புறம் இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். குரு பரம்பரை 10 offense நீ படிக்கணும். லாஸ்ட் டைமே விட்டு போயிடுது, மணியோட தான் குரு வந்தனம் அது மாத்திரம் பார்த்துட்டு 10 offense கண்டிப்பா படிக்கணும். அது எப்பவுமே லெவல் 2ல யாரு நம்ம பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க இருக்காங்களே, யாரு நிவேதிதா மாதாஜி, பபிதா மாதாஜி, உங்களுக்கு நினைவு இருக்கா மாதாஜி? லெவல் 2ல டெய்லி நம்ம இது படிப்போம்.
எவ்ரி கிளாஸ் இருக்கும்போது எண்ட் பண்ணும்போது 10 ஆஃபீஸ் படித்து தான் நம்ம முடிப்போம் இல்லையா? அதெல்லாம் எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருந்து நான் இப்ப நினைச்சு பாக்குறேன். ஏன்னா இப்ப நேரம் இல்ல. நான் வந்து இப்ப எடுக்கிறது எப்படின்னா வேதா பேசணும் எடுக்கும்போது நேரமே இல்லை. ஓகே, குரு வந்தனா. குருவின் வழிபாடு பிரேம பக்தி சந்திரிகாவிலிருந்து இது அடுத்தது நரோத்தமதாஸ். இப்போ சொன்னேன் இல்லையா, நரோத்தமதாஸ் இந்த மாதிரி நிறைய வந்து பஜன் பாட்டுலாம் எழுதியிருக்காரு. அவர் நரோத்தமதாசா தாக்கூரா எழுதியது. இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் இப்போ நான் வந்து இல்ல நீ எல்லாரும் தெரியுமா? அப்போ தெரிஞ்சுன்னா நீங்களே பாட ஆரம்பிச்சிடலாம். வெரி குட். பிரேமா மாதாஜி எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம் அண்ட் ஒருத்தர பாடலாம். எஸ், பிரேமா ராகமே மாதாஜி தெரியாது மாதாஜி, சொல்லி கொடுங்க அப்ப நான் ஒரு மாதாஜி. வாட்டி ஒரு நிமிஷம், அப்ப நான் ஒரு வாட்டி பாடிடுறேன், உங்களுக்கு நினைவு வரும். எவ்வளவு கிராஸ் பண்ண முடியுமோ அதை வச்சு நீங்க பாடுங்க. இல்ல வரவே இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம அடுத்த இது. ஏன்னா இதெல்லாம் கேட்டதே இல்ல மாதாஜி இது நாங்க. ஓகே, நான் பாடுறேன் இப்போ. அப்புறம் இதோட ஆடியோ இருக்கா? நான் இப்போ போடணும்னு நினைச்சுக்கிறேன். இருக்கா இல்லையான்னு தெரியாது ஆடியோ. ஓகே, ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப நான் பாடிடுறேன். ஓகே. ஸ்ரீ குரு சரண பத்மா கேவல பகதி சத்மா பந்தோ மோயி சாவதானாமா தே. ஆனா இது நம்ம கிளாஸ்ல படிச்சிருக்கோம் மாதாஜி, ஒரு வாட்டி எல்லாம் முடிச்சிட்டோம். ஆனா டிசம்பர் ஒரு 15 டேட்டுக்குள்ள நம்ம இதெல்லாம் முடிச்சிடும். கிட்ட முடிச்சு இப்ப ரிவிஷன் கிளாஸ் தான் ஆக்சுவலி, அதனால ஒரு வாட்டி பாடிட்டோம். ஓகே, நான் திரும்பி பாடுறேன். ஸ்ரீ குரு சரண பத்மா கேவல பகதி சத்மா பந்தோ மோயி சாவதானாமா தே ஜஹரா பிரச இல்ல மியூட்ல இருக்கும்னா மியூட் जहरा प्रसादे भाई ये भव तोरिया जाई कृष्ण प्राप्ति होई जहा होई ते गुरुमुख पद्म वाक्या सिद्धे ते कोरिया ऐक्या आरना कोरी हो माने आशा श्री गुरु चरणे रति यही से उत्तम गति जे प्रसाद पूरे सर्व आशा चकुदान दिलो जय जन्मे जन्मे प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो दिव्य ज्ञान हृदय प्रकाशितो प्रेम भक्ति जहा होते अविद्या विनाश जाते वेदे गाय जहर चरितो वेदे गाय जहर चरितो श्री गुरु करुणा सिंधु अधम जनर बंधु लोकनाथ लोकेर जीवना लोकनाथ लोकेर जीवना हा हा प्रभु कोरो तो या देखो मोरे पद छाया ए बीजश गुशुक त्रिभुवना ए बीजश गुशुक त्रिभुवना. அவ்வளவுதான், பாட்டு முடிஞ்சாச்சு. இது ஒண்ணு ஜெய ஜெய ஜெயன்னு அவளை வந்து பெருமையா சொல்றது அவ்வளவுதான். जय प्रभुपदा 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 जय प्रभुपदा जय गुरुदेवा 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 जय गुरुदेवा हरि बोल हरि बोल हरि बोल निताय गोरा हरि बोल निताय गोरा हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौरा हरि बोल हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. அவ்வளவுதான். இது வந்து குரு வந்தனம். இது என்ன டைட்டில்? இது வந்து குருக்கு அகைன் குரு பிரணாமம் தான் இவரோட பேரு. குருக்கு வந்து வந்தனம் செலுத்தி அதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. இது வந்து பாடுறா பாடுவோம். ஒரே டியூன் தான் போயிட்டு இருக்கோம். அப்புறம் ஒன்லி தேர்ட் பிரேம பக்தி சந்திரிகாவிலிருந்து நரோத்தம தாசர் தாச தாக்கூரா எழுதியது.
श्री गुरु चरण पद्म केवल्य भगति सद्मा पंदमूई सावधान मते जहर प्रसादे बाई ए भव तोरिया जाई कृष्ण प्राप्ति होई जाह होई ते श्री गुरु श्री कृष्ण प्राप्ति होई जाही होई ते गुरुमुख पद्म वाक्य सिद्धे ते कोरिया ऐक्या और ना होरी हो मने मने आशा श्री गुरु चरणे रति यही से उत्तम गति जे प्रसादे पूरे सर्व आशा ஈக்குதான் ஈக்குத் இது வந்து 3 நாள் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கணும். ஓகே, ஒரு தடவை பாடுங்க சச்சி. चकुदान दिलो जय जन्मे जन्म से चकुदान दिलो जय जन्म जन्म प्रभु से दिव्य याद करते प्रकाशितो प्रेम भक्ति जाहे होइते अविद्या विनाश जाते वेद काय जहारे सरितो प्रेम भक्ति जहा होइते गकमा இருக்குல அங்க நிறுத்தணும். प्रेम भक्ति जाह होइते अविद्या विनाशे जाते वेते काय जहारे सरितो माताजी वेदे काय जहर चरितो वेदे काय जहारे सरितो அதே போல திரும்பி 3 நாளும் சேமா இருக்கும். श्री गुरु चरण सिंधु आत्म जनर बंधु लोकनाथ लोकेर जीवना மாதாஜி ரெண்டாவது லைன் இப்படி போகும். லோகநாத் லோகேர ஜீவநாத். அதே ஏபே ஜஷ குருபுவனா எனக்கு சின்னதா இருக்கு இல்லையா, அப்ப அது வந்து டிஃபரெண்ட் டியூன்ல श्री गुरु करुणा सिंधु अदम जनर बंधु लोकनाथ जोकारे जीवना हाहा प्रभु कोरो तो ये दोखे मरे पद चाया ये पे जश कुशु त्रिभुवना जय प्रभुपाद प्रभुपाद जय प्रभुपाद जय गुरुदेवा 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 जय गुरुदेवा हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நம்ம கிளாஸ்ல இருக்கும்போது 2 வாட்டி பாடணும். ஒரு வாட்டி பாடினாலே போறேன். ஏன்னா நிறைய பேர் நிக்கிறாங்க லைன்ல, அவங்களுக்கும் சான்ஸ் வேணுமே. இல்ல ஹரே கிருஷ்ணா மாத்திரம் கம்மி பண்ணவே வேண்டாம், நிறைய பண்ணலாம்.
நிறைய வாட்டி சொன்னா நம்ம தனியா இருக்கோம், நம்ம தான் அடுத்து லீட் பண்ணிட்டு பாடுறோம், எல்லாரும் பஜன் தான் பண்ணிருக்காங்க, நம்ம பாடிட்டே இருக்கலாம். ஆனா இப்ப நம்ம கிளாஸ்ல என்ன பண்ணலாம், வெயிட் பண்றாங்க. ஸோ வி ஹேவ் டு கிவ் தெம் சான்ஸ் ஆல்சோ. அது கொஞ்சம் நம்ம கன்சிடர் பண்ணி வி கேன் அந்த ஒரு 2 வாட்டி பாடிட்டு நம்ம நிறுத்திடலாம். எஸ், இப்போ வந்து சேதுலட்சுமி மாதாஜி அடுங்க. हरे कृष्ण माता जी। श्री गुरु चरण बद्मा केवल भक्ति सद्मा बंदो मोई सावधान माते सहारा प्रसादे बा ये भव तोरिया जाय कृष्ण प्राप्ति हो जहाँ होइते गुरु गुरुमुख बत्मा वाक्य सिते कोरिया ऐक्या आर्ना कोरी हो मने आसा श्री गुरु चरणे रति ये से उत्तम गति से प्रसादे पूरे सर्व आसा। இப்ப சித்திரலேகா மாதாஜி திரும்பி இதையே படிச்சிருங்க. हरे कृष्ण माताजी। எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி நல்லா பாடினார். எஸ், கிராஸ்பிங் செகண்ட் மாமா 1 and 2 பண்ணுங்க. ஓகே. அப்புறம் நான் ஆடியோ श्री गुरु चरण बत्मा केवल भक्ति सत्मा बंधो सावधान मते चकारे प्रसादे बाई के भव दोरिया जाई कृष्ण प्राप्ति होय जागा होई दे कृष्ण प्राप्ति होय जागा होई दे गुरु मुख बत्मा वाक्या चिते ते कोरिया ऐक्या आरा कोरी हो मने आशा श्री गुरु चरणे रदि यही से उत्तम गति हे प्रसादे पूरे सर्व आशा हे प्रसादे पूरे सर्व आशा। हरे कृष्ण। हरे बोल। मल्लिका माताजी पढ़ो 1 and 2। हरे कृष्ण मल्लिका। हरे कृष्ण माताजी। पढ़ो। श्री गुरु चरण बत्मा केवल भक्ति सत्मा वंदमोई सावतान माते जहर प्रसादे पाए ये भव तोरिया जय कृष्ण प्राप्ति होई जाके होइते गुरु मुख भस्मा क्या चित्तते कोरिया ऐक्या आरिनो होरी हो माने बोल आरना कोरी हो माने आरना होरी हो माने आशा श्री गुरु चरणे रति ऐसे उत्तम गति जय प्रसाद पूरे सर्व आशा। हरे कृष्णा माताजी। நல்லா இது நான் இந்த ஆடியோ போடுறேன். சோ உங்களுக்கு இன்னும் நல்லா நாளைக்கு திரும்பி பண்ணும்போது ஆடியோ போடுங்க மாதாஜி, 2 தடவை கேட்டா சரியா வந்துடும். ஆமா ஆமா தெரியும் மாதாஜி. மாதாஜி நான் கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு வந்தனால லேட் ஆயிடுச்சு மாதாஜி. ஹனுமத் ஜெயந்தி இன்னைக்கு விசேஷ நாள் வேற. அப்புறம் வந்துட்டேன் கிளாஸ்க்கு வந்துட்டேன். இப்ப 10 ஆஃபென்ஸ் எடுத்துடலாம். அதான் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். 10 ஆஃபென்ஸ் நம்ம என்னெல்லாம் தப்பு பண்றோம், ஜபம் பண்றோம்னு சொல்லிட்டு பேர்ல நம்ம இந்த மாதிரி தப்பு பண்றோமே, அதெல்லாம் பண்ணக்கூடாது. தெரிஞ்சாதான் நம்ம பண்ண மாட்டோம் இல்லையா? அதனால ஓகே. இதுல யாரெல்லாம் படிக்கிறீங்களோ எஸ் மல்லிகா மாதே உங்களோட ஹேண்ட் ஆல்ரெடி ரேஸ்ல இருக்கு, ஒரு படிச்சிருங்கோ. அப்புறம் இறைவனின் புனித பெயரை பரப்புவதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த பக்தர்களை நிந்தனை செய்வது.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது பெரிய குற்றம், அது பண்ணக்கூடாது. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. சிவன் அல்லது பிரம்மா போன்ற தெய்வங்களின் பெயர்களை விஷ்ணுவின் பெயருக்கு சமமானதாக அல்லது சுயாதீனமாக கருதுவது. ஹரே கிருஷ்ணா. நம்ம லாஸ்ட் டைம் படிச்சோம் இல்ல, 2 வாட்டி படிச்சோம் நம்ம இது. ஏன்னா எவ்ரி கிளாஸ் படிக்கணும். எஸ் பத்மா மாதாஜி இல்ல யாரு பிரேமா மாதாஜி எல்லாம் லோவர் பண்ணிடுங்க படிச்சவாழலாம். ஆன்மீக குருவின் கட்டளைகளை மீறுவது. ஓகே, பிரேமா மாதாஜி படிங்க இப்போ. வேத பதிப்பின் அடிப்படையில் வேதங்கள் அல்லது வேதங்களை அவதூறு செய்வது. நிவேதிதா மாதாஜி எல்லாம் லோவர் பண்ணிடுங்க, ஹேண்ட் லோவர் பண்ணிடுங்க படிச்சு. ஹரே கிருஷ்ணரை ஜபிப்பதன் மகிமைகளை கற்பனையாக கருதுவது. 6வது கலாராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இறைவனின் புனித பெயருக்கு சில விளக்கங்களை கொடுப்பது. நாமளே கற்பனையாக சில விளக்கங்களை, அதான் அர்த்தம் அது. அடுத்தது மந்த்ரா யூ ஷுட் நாட் கிரியேட், அதுக்கு மீனிங் எல்லாம் கொடுக்க கூடாது. அடுத்தது யாரு? ரேவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 7வது பாயிண்ட் என்ன? புனித பெயரின் வலிமையுடன் பாவ செயல்களை செய்வது. ஹரே கிருஷ்ணா. அதான் நாம தான் ஜபம் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நான் என்ன வேணா பாவம் பண்ணலாம், ஜபம் என்ன காப்பாத்திடுவோம், அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எஸ் 8வது சித்திரலேகம் வந்துச்சு. வேதங்களில் வழங்கப்படும் பலனளிக்கும் செயல்களாக தர்மகாண்டம் ஹரே கிருஷ்ணாவை உச்சரிப்பது ஒரு புனிதமான சடங்கு நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதுவது. அப்புறம் 9வது சேத்துலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்பிக்கையற்ற ஒருவருக்கு புனித பெயரின் மகிமைகளை பற்றி அறிவுறுத்துவது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்பிக்கை இல்லாதவர்கிட்ட நம்ம ஒன்னும் சொல்லிட்டு போக வேண்டாம். எல்லாரும் ஹேண்ட் ஓவர் பண்றேன். ஓகே. அப்புறம் விக்டோரியா மாதாஜி லாஸ்ட் 10. நான் நெக்ஸ்ட் இன்னும் ஒரு ரவுண்ட் பண்ணலாம். நம்ம பண்ணணும். விக்டோரியா மாதாஜி. மாதாஜி, இந்த விஷயத்தில் பல அறிவுறுத்தல்களை புரிந்து கொண்ட பிறகும் புனித பெயரை உச்சரிப்பதில் முழுமையான நம்பிக்கை மற்றும் பொருள் இணைப்புகளை பராமரித்தல், ஜபிக்கும் போது கவனக்குறைவாக இருப்பது குற்றமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னும் கடைசி கொஸ்டின் படிச்சுக்கோ. வைஷ்ணவர் என்று கூறிக்கொள்ளும் ஒவ்வொரு பக்தரும் விரும்பிய வெற்றியை விரைவாக அடைய கிருஷ்ணர் பிரேமா இந்த குற்றங்களுக்கு எதிராக பாதுகாக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. கவனக்குறைவாகவும் பண்ணக்கூடாது. நம்ம பண்றோம் பெருமையெல்லாம் பண்ணக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி 8வதுக்கு ஒழுங்கா மீனிங் சொல்லிட்டாங்களே. வேதங்களில் வழங்கப்படும் பலனளிக்கும் செயல்களாக கர்மகாண்டமா பண்ணக்கூடாது. கர்மகாண்டம்னா என்னது? நம்ம ஏதோ பண்றோம், ஒரு யஜ்ஞம் பண்றோம், ரொட்டீன் மாதிரி பண்றோம். இல்ல ருட்டீன் அப்படி இல்ல. ருட்டீன் பண்ணிட்டா பரவாயில்லையே. நான் பலன்களை எதிர்பார்த்து செய்யறது அதான் பலனளிக்கும் செயலா அது பண்ணக்கூடாது. வேதங்களில் வழங்கப்பட்டு வேதத்துல கொடுத்திருக்கிறது எல்லாம் பலநோக்கு செயல்கள் தான். இது பண்ணா இது கிடைக்கும், புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணா புத்திரன் கிடைக்கும், அது என்ன அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கே. அந்த மாதிரி கர்மகாண்டம் ஹரே கிருஷ்ணாவை உச்சரிப்பது ஒரு புனிதமான சடங்கு மாதிரி நினைச்சது பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நடவடிக்கைகள் ஒன்றாக கருதுவது குற்றம். சடங்குன்னு போட்டிருக்கேன்னு பார்த்தேன். ஓகே. ஹரே கிருஷ்ண மந்திரம் இது மந்திரம் ஒன்லி. அதனால என்ன கிடைக்கும் அதை மாத்திரம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. பகவானை திருப்திப்படுத்துறதுதான் நம்ம பண்றோம் தவிர நமக்கு என்ன கிடைக்கும் அதை அவர் கொடுப்பாரு. டெஃபினட்டா அவர் கொடுக்கதான் போறாரு. எஸ். இப்ப திரும்பி நம்ம இதுல படிக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டோம் இல்லையா? திரும்பி யாரெல்லாம் படிக்கலையா அவங்களோட ஹேண்ட் ரைஸ் ஆகணும். விக்டோரியா மாதாஜி படிச்சிட்டீங்க இல்லையா? லோட் பண்றேன். ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க 1ல இருந்து. இறைவனின் புனித பெயரை பரப்புவதற்கான தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த பக்தர்களை நிந்தனை செய்வது. பக்தர்களை இன்னைக்கு அந்த கிளாஸ் பார்த்துருந்தோம் இல்லையா? என்னோ பக்தர்களை நிந்தனை செய்யவே கூடாது. எஸ் அர்ச்சனா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிவன் அல்லது பிரம்மா போன்ற தெய்வங்களின் பெயர்களை விஷ்ணுவின் பெயருக்கு சமமானதாக அல்லது சுயாதீனமாக கருதுவது. மாதாஜி, நம்மளும் level 3 BVல இதெல்லாம் டெய்லி படிச்சுட்டு இருந்தோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆமா, பக்தி பிகாஸ் நம்ம L3 போகும்போது நான் L2க்கு சொல்லி கொடுத்துருந்தேன். அதனால ரெண்டும் அந்த மாதிரி சேமா போயிட்டு இருந்தது. இப்ப L2ல ஸ்டூடெண்ட்ஸும் படிப்பா, நம்ம L3ல நம்ம ஸ்டூடெண்டா இருக்கும்போது நம்மளும் ஐ வாஸ் குரூப் லீடர் இல்லையா? அப்போ நம்ம ஐ மேட் இட் ஹேபிட் நம்ம படிச்சோம். ஆனா இங்கிலீஷ்ல படிச்சோம். ஆமா மாதாஜி, இங்கிலீஷ்ல படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ். அருள்செல்வம் பிரபுஜி படிங்க. ஆன்மீக குருவின் கட்டளைகளை மீறுவது. ஐ திங்க் நிறைய பேர் வேத பதிப்பின் அடிப்படையில்
வேதங்கள் அல்லது வேதங்களை அவதூறு செய்வது. வேதங்கள் நான் பாக்குறேன். ஓகே, அடுத்தது அனுசியா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணரே படிக்கிற மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணரை ஜெபிப்பதன் மகிமைகளை கற்பனையாக கருதுவது. ஒண்ணு கூட படிங்க. இறைவனின் புனித பெயர், இறைவனின் புனித பெயருக்கு சில விளக்கங்களை கொடுப்பது. எஸ், வசந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, புனித பெயரின் வலிமையுடன் பாவச் செயல்களை செய்வது. அடுத்த 8வது அதுவும் படிக்கும். வேதங்களில் வழங்கப்படும் பலனளிக்கும் செயல்களாக கர்மகாண்டம் ஹரே கிருஷ்ணாவை உச்சரிப்பது ஒரு புனிதமான சடங்கு நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதுவது. என்ன கர்மகாண்டம் கொடுத்திருக்காங்க? இந்த பலனளிக்கும் செயல்கள்னா என்னது? அதோட அர்த்தம் தான் கர்மகாண்டம் கொடுத்து. அப்போ நம்ம வேதங்களில் வழங்கப்பட்டிருக்கிற பலனளிக்கும் செயல்களாக ஹரே கிருஷ்ணா நாமத்தை உச்சரிக்கிறது ஒரு புனிதமான சடங்கு வேற. அந்த மாதிரி நினைச்சு அந்த நடவடிக்கைகள் எல்லாம் நம்ம பண்ணினோம்னா மகா பெரிய குத்தம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒன்றாக கருதுவது அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் நம்பிக்கையற்ற, எல்லாரும் படிச்சிட்டோம் இல்லையா? நம்பிக்கையற்ற ஒருவருக்கு புனித பெயரின் மகிமைகளை பற்றி அறிவுறுத்துவது. நாட் ஒன்லி இது, பகவத்கீதையிலே பகவான் சொல்லியிருக்காரு, அவருக்கு அவளுக்குலாம் புரியவும் வராது. சோ வந்து அவஜானந்தி மூடர்களுக்கு எல்லாம் என்னை பத்தி தெரியாது. ஏன்னா நான் அவளுக்கு வந்து இன்னும் காட்டியே கொடுக்க மாட்டேனே. they will not understand me. அதே போல யாருக்கு பக்தி இல்லையோ அவளுக்கு எல்லாம் பகவத்கீதா பத்தியோ இதை பத்தியோ சொல்லவே கூடாது. அப்புறம் என்னது, இந்த விஷயத்தில் பல அறிவுறுத்தல்களை புரிந்து கொண்ட பிறகும் புனித பெயரை உச்சரிப்பதில் முழுமையான நம்பிக்கை மற்றும் பொருள் இணைப்புகளை பராமரித்தல், ஜபிக்கும் போது கவனக்குறைவாக இருப்பது, இதெல்லாமே குற்றமாகும். வைஷ்ணவர் என்று கூறிக்கொள்ளும் ஒவ்வொரு பக்தரும் விரும்பிய வெற்றியை விரைவாக அடைய, நம்ம என்ன ஒன்னும் விரும்புறதில்லை. என்னத்த வெற்றி? நம்ம வந்து பகவானுக்கு நல்ல சந்தோஷமா இதெல்லாம் பண்றோம், பகவானை திருப்தி பண்ணுவோம். அதேதான் ஒரு இன்டென்ஷன் இருக்கணும் நமக்கு. ஏன்னா ஜப்பா பண்றோம், நைவேத்தியம் சாப்பிடுறோம், காலையில இருந்து மங்களார்த்தி, எல்லாம் யாரை திருப்தி பண்றதுக்கு? நாட் ஃபார் எனிபடி. நம்ம பகவானை திருப்திப்படுத்துறோம். பகவான் நம்மள பார்த்துட்டு இருக்கார். பரமாத்மா உள்ளியும் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார், சாட்சியா இருக்கார். நம்ம என்ன பண்றோம் எது பண்றோம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவரை திருப்திப்படுத்துறதுக்கு தான் நம்ம பண்றோமே தவிர நாட் ஃபார் எனிபடி எல்ஸ். சோ வைஷ்ணவர் என்று கூறிக்கொள்ளும் ஒவ்வொரு, நம்ம எல்லாருமே வைஷ்ணவ தான், ஏன்னா எல்லாருமே கிருஷ்ண பக்தர்கள். ஒவ்வொரு பக்தரும் விரும்பிய வெற்றியை நம்ம விரும்புறதில்லை. என்ன பகவானை திருப்திப்படுத்துறது அது ஒண்ணுதான் குறிக்கோளா வச்சிருக்கோம். அது விரைவாக அடைய கிருஷ்ண பிரேமா, இந்த கிருஷ்ண பிரேமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாங்க அந்த கோயில. அது அடையறதுக்கு, கிருஷ்ணரோட பிரேமை அடையறதுக்கு இந்த குற்றங்களுக்கு எதிராக பாதுகாக்க வேண்டும். இந்த குற்றங்கள் மேல சொல்ல கொடுத்திருக்க குற்றம் எல்லாம் பண்ணாம நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். மேபி வேர்டிங்ஸ் ஆர் நாட் புட் ப்ராப்பர்லி. நான் திரும்பி இன்னொரு வாட்டி கூட வேற எங்கேயா செக் பண்றேன். இன்னைக்குதான் செக் பண்ணி போட போறேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், மணி எவ்வளவு மாதாஜி? அதுல ஒரு மாதாஜி அதுல ஒரு பாயிண்ட்ல ஹரே கிருஷ்ணரை ஜபிப்பதுன்னு போட்டிருக்கேன் மாதாஜி. அது ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபிப்பது தானே மாதாஜி? ஆமா, மந்திரம் தான். அதான் சொல்றேன், இது வந்து சென்டென்ஸ் ஃபார்மேஷன் சரியில்லை ஏதோ இருக்கு. அந்த ஒரு பாயிண்ட்ல இருக்கு மாதாஜி. இங்கிலீஷ்ல இருந்து அப்படியே வந்து கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணது நான் போட்டிருக்கேன்னு நான் பண்ணல அது, பட் ஐ டுக் இட் ஃப்ரம் தி நெட்ல இருந்து தான் போட்டிருக்கேன். அதுவும் கூகுள் டிரான்ஸ்லேஷன் தான் நான் போயிட்டு காப்பி பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். சோ நான் வந்து அது வேற எங்கேயாவது பார்த்து திரும்பி இன்னும் ஒரு காப்பி ஃப்ரெஷ்ஷா போடுறேன். ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து வேற ஏதாவது சின்னதா எடுக்கலாம். பாகவதம் ராதிகா சொல்லியிருந்தா பாகவதம் வந்து கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுவோம். சிஷ்டாஷ்டகமா எங்களுக்கு சொல்லிட்டாங்க மாதாஜி. சிஷ்டாஷ்டகம் தெரியும். சிஷ்டாஷ்டகம். ஓகே, சிக்ஷாஷ்டகம் அது கொஞ்சம் டைம் எடுக்குமே மாதாஜி. 8 மணி ஆயிடுத்து, பரவாயில்லையா? நாளைக்கு சொல்லிட்டாங்க. நாளைக்கு? எஸ் எஸ். இன்னைக்கு குட்டியா துளசி ஆரத்தி சொல்லி அது நாளைக்கு எடுக்கலாமா மாதாஜி? ரொம்ப டைம் போயிடும் உங்களுக்கு. 8:15 ஆயிடும். நான் சும்மா லேட் ஆக்க வேண்டாம் இல்லையா? நம்ம எப்ப முடியறதோ அவ்வளவு சீக்கிரம் முடியறது. பாகவத்ல ஃபர்ஸ்ட் கண்டல ஃபர்ஸ்ட் சாங் சொல்லி கொடுங்க மாதாஜி. எது பாகவதம்டா? பாகவதம் அதான். நான் அது 3 இருக்கு. ஃபர்ஸ்ட் 4 இருக்கு. 1 2 3 இதெல்லாம் மீனிங் எல்லாம் கேட்பான். 4 இருக்கு. அப்ப இந்த 4 வந்து நம்ம வந்து படிச்சு விடலாம். அது 3 வந்து சேம் டியூனா இருக்கும். ஓகே, அது பெருசா இருக்கும், மீனிங்கும் பெருசா இருக்கும். உங்களுக்கு மீனிங் எல்லாம் கேட்க மாட்டா. நீங்க இப்ப பக்தி சாஸ்திரியில இருக்கணும்னா அதுக்கும் அடுத்த லெவல்ல தான் இந்த மீனிங் எல்லாம் கேட்பா. ஆனா இப்போ உங்களுக்கு வந்து தீக்ஷா வந்து இது அதுக்கு என்ன மீனிங் கேட்டாலும் படிச்சு விடலாம். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இருந்தாலும் இப்போதைக்கு எஸ் இந்த ஸ்லோகா கூட அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க ஜஸ்ட் இது உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன்னா இல்லையா? இல்லன்னு நினைக்கிறேன் மாதாஜி. பாகவத்ல இல்லன்னு நினைக்கிறேன், தெரியல. பண்ணியா? ஓ சாரி நான் ஷேர் பண்ணிருக்கேன். இப்ப ஷேர் பண்ணிருக்கேன் இல்லையா? எஸ்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜன்மாத்யஸ்ய யதோன்வயாதிதரதஸ் சார்த்தேஷ்வபிஜ்ஞஸ்வராட் तेने ब्रह्म हृदाय आदि कवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृदां यथा विनिमयो यत्र त्रिसर्गो मृषा धाम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि धर्म प्रोञ्चित कैतवोऽत्र परमो निर्मत्सराणां सताम् वेद्यं वास्तवमत्र वस्तु शिवदम् तापत्रयोन्मूलनम् श्रीमद्भागवते महामुनिकृते किं वा परैरीश्वरः सद्यो हृद्यवरुध्यतेऽत्र कृतिभिः शुश्रूषुभिस्तत्क्षणात्. ரெண்டு தான் ரொம்ப பெருசு. இது வந்து அதே டியூன் தான், பட் கொஞ்சம் ஷார்ட்டனா பண்ணும். நிகம கல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்தம் இதா இருக்கும், என்னது மியூட்ல இருக்கும். நிகம கல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்தத்ரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுரஹோ ரசிகா புவி பாவுகா. மீனிங் படிச்சோன்னா இன்னும் நல்லா இருக்கும். நான் படிக்க கூடாதுலாம் கிடையாது, உங்களுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இன்னும் நிறைய நாள் இருக்கே தீட்சை வரதுக்கு. அப்போ மீனிங்கும் படிக்கலாம் அப்படின்னு இதுவும் படிக்கலாம், ஏன்னா இது ரொம்ப நல்லா இருக்கும் மீனிங். படிக்கும் போதே எனக்கு அது ரியலி ஃபேன். இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோட ஃபர்ஸ்ட் சாப்டர் இந்த 4 இம்பார்ட்டன்ட். प्राये नाल्पायुषः सभ्य कलावस्मिन् युगे जनाः मन्दासु मन्दमतयो मन्दभाग्या हि उपद्रुताः ह्युपद्रुता. இங்க வந்து ஹி போட்டுருக்கு, மந்தபாக்யா ஹ்யுபத்ருதாः. சான்ஸ்கிரிட்ல ஹியூன்னு போட்டிருக்கும், அதான் பாத்தீங்கன்னா இப்படி வந்திருக்கேன், வாயில வரல. ஓகே, இதுதான் இம்பார்ட்டன்ட். அண்ட் வந்து நம்ம இது கொஞ்சம் நல்லா படிச்சுடலாம். நாளைக்கு again we will repeat. And வேற என்ன பண்ணிருந்துச்சு, இது படிக்கும் போது தான் நினைச்சு பாகவதம் இஸ் செகண்டரி. ஏன்னா அவ கேட்பா கண்டிப்பா. நம்ம வந்து பகவத்கீதா அது வந்து நான் இப்ப பண்ணிடுறேன். 18 சாப்டரோட மாத்திரம் நம்ம பண்ணிடலாம் கொஞ்சம். 18 சாப்டரோட இம்பார்ட்டன்ட் பிரபுபாத இதுனா 108 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் இல்லையா, அதுல வந்து 18 சாப்டர். அதுல உங்களுக்கு வந்து இப்ப ராதிகா மாதாஜி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, அவ சொன்னா கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிடுங்க அப்படின்னா உங்களுக்கு எது தெரியுமோ அது சொல்லலாம் அப்படின்னு. அது ஒன்றும் நினைக்கிறேன் பார்த்தா 18 சாப்டர் மாத்திரம் உங்களுக்கு பாட்டு. அது எப்பவுமே நாளைக்கு, இதெல்லாம் நாளைக்கு தான் பண்ண முடியும். அந்த இது ஷேர் பண்றேன், இப்படி இருக்கும். நீங்க வந்து அஃப்கோர்ஸ் இது வந்து இங்கிலீஷ் அண்ட் சான்ஸ்கிரிட்ல இருக்கும். உங்ககிட்ட தமிழ்ல இருந்ததுன்னா தமிழ் வந்து நீங்க ஓபன் பண்ணிக்கலாம். ஓகே, நான் வந்து இதை பத்தம் படிப்பேன். மாதாஜி 55 வந்து மெமரி ஸ்லோகம். என்ன மாதாஜி 55 மெமரி பண்ணிருக்கீங்களா? இல்ல, அது மெமரி பண்ணணும். நாங்க இன்னும் பண்ணல. கொடுத்திருக்காங்களா, லிஸ்ட் கொடுத்திருக்காங்களா? கொடுத்திருக்காங்க மாதாஜி. ஓ கிரேட். அப்ப அந்த லிஸ்ட் ஒவ்வொரு மாடியூலுக்கும் கொடுத்திருக்காங்க மாதாஜி. அதெல்லாம் நாங்க பை ஹார்ட் பண்ணி ஒப்பிச்சிட்டோம். இப்ப இந்த 3rd மாடியூலுக்கு கொஞ்சம் படிக்கணும். எக்ஸாமுக்காக. ஆமா, எக்ஸாமுக்காக படிச்சிருக்கேன். ஓகே, நான் இதுல நம்ம என்ன இனிஷியேஷன் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு நினைச்சேன். ஓகே, பக்தி சாஸ்திரி இருக்கு, எனக்கு தெரியும். நம்ம வந்து 18 சாப்டரோட மாத்திரம் நம்ம வந்து பார்க்கணும். எல்லாருமே தெரியும், அதனால எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எல்லாருன்னா 15க்கு அப்புறம் 16, 17 கிடையாது, 18ல இருந்து. எஸ், உங்க ஹேண்ட் ரைஸ்டா இருக்கு. நீங்களே படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரேமாமத்தை படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. முதல் ஸ்லோகமும் மாதாஜி நான் இங்க இருக்கேன். சமோதமஸ்தப சௌச்சம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகமா இல்ல 42வா? 42, 18.4. சமோதமஸ்தப சௌச்சம் க்ஷாந்திரார்ஜவமேவ ச
ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். அர்ச்சனா மாதாஜி 54 18 हरे points. कृष्ण माता जी। ब्रह्म भूता प्रसन्नात्मा न सोचति न कांक्षति समः सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम। हरे कृष्ण माता जी, थैंक यू। நேரமாயிடுதுல ஒன்லி ஸ்லோகம். அப்புறம் நம்ம வந்து மீனிங்கும் படிக்கலாம். ஏன்னா அவர் ஏதாவது கேட்டுட்டா 18 சாப்டர்ல உனக்கு எந்த ஸ்லோகா வந்து இம்பார்ட்டன்ட், எந்த ஸ்லோகம் உனக்கு பிடிக்கும், சரி அதோட மீனிங் சொல்லுனா, ஓ நான் வந்து ஸ்லோகம் தான் படிச்சேன் மீனிங் தெரியும், அந்த மாதிரி சொல்லக்கூடாது. படிக்கல மாட்டாது நானு. யாரு? சித்ரலேகாவா? பிரேமா, நான் முதல்ல ஸ்லோகம் படிக்கல. நீங்க படிச்சது மீனிங் படிக்கல மாதாஜி. மீனிங் வேண்டாம், இப்போ வேண்டாம் சொன்னேனே, மீனிங் வேண்டாம். இப்போ நேரம் இல்ல மாதாஜி, 8 மணி ஆயிடுது, அப்போ பசிக்க ஆரம்பிச்சிடும். சித்ரலேகா மாதாஜி படிச்சிருக்கோம், நாளைக்கு மீனிங் பார்க்கலாம். 54 மாதாஜி. 54. ब्रह्म भूतः प्रसन्नात्मा नाशोषधि न काङ्क्षति तमः सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. ஓகே, 3 எண்ணம் படிச்சிட்டோம் இல்லையா? ஓகே, யார் நெக்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா, யார் படிக்க போறது இல்லையா? பக்தியா சேதுலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண. 55 மாதாஜி. 55. பக்த்யா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்ஸாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. எஸ், பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்த்யா மாம் அபிஜானாதி. மாதாஜி 58 எல்லாம் நம்ம படிக்கலாம், செலக்டட் தான் 58 படிக்கிறேன் மாதாஜி. மச்சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதா தரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரன் நஷ்ரோஷ்யசி வினக்ஷசி. அகங்காரான் அப்படி படிக்கணும், அகங்காரன் கிடையாது, அகங்காரான். அகங்காரான் கரெக்ட். ஓகே, 18.6. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ईश्वर सर्वभूतानां निर्बीजेऽर्जुन तिष्ठति रामयन् सर्वभूतानि यन्त्रारूढानि मायया. மாதாஜி படிச்சிட்டீங்களா? அதனால தான் லோவர் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வாட்டி படிச்சதுன்னா பாக்கி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கலாமே, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. 18.65. அடுத்து பத்மா மாதாஜி படிச்சிட்டீங்க இல்லையா? யார் படிக்கலையோ அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிட்டோம். இன்னும் எவ்வளவு பேர் இருக்கான், யாரெல்லாம் இது பார்ட்டிசிபேட் பண்ணல இந்த இதுல பகவத்கீதால? அருள் செல்வம் பிரபுஜி, பிரேமாராணி மாதாஜி, மாலதி மாதாஜி இன்னைக்கு வாயை திறக்கல. லலிதா கண்ண மாதாஜி பார்க்கவே இல்லைண்ணா. லலிதா கண்ண மாதாஜி பண்ணுங்க. எங்க விக்டோரியா மாதாஜி, மோகன்தாஸ் பிரபுஜி எல்லாம் நீங்களே லலிதா கண்ணன் இருக்கேதோ ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்கோ. படிக்கட்டுமா? இத படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அச்சா, ஹேண்ட் ரைஸ் பண்ணணுமா? ஓகே, சிஸ்டமா நம்ம போயிட்டு இருக்கோம் மாதாஜி. எஸ் எஸ், இப்ப படிக்க பார்க்கலாம். அன்மனாபவம் பாக்கி எல்லாரும் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. 65 18.6. மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. பவிதா மாதாஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. 66. सर्वधर्मन् परित्यज्य मामेकं शरणं व्रज अहं त्वं सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि. माताजी तुम சொல்லுங்க மாதாஜி. मोक्षयिष्यामि मा शुचः. நீங்க சும்மா ரஃபா தான் படிக்கணும். நாளைக்கு வந்து இது கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம முன்னாடியே ஆரம்பிச்சிடலாம். வித் மீனிங் படிக்கும் போது என்ன நல்லா புரியும். அப்ப நம்ம கான்பிடண்டா அவங்க கேட்கும் போது எது உனக்கு பிடிக்கும் அப்படின்னா 18 எல்லாம் அடிச்சு விடலாம். எனக்கு இது ஒண்ணு இல்ல 4 தெரியும், அவர் போரும் சொல்லணும், அது வரைக்கும் நம்ம இப்படி சொல்லிடணும். ஓகே, 68 பிரபுஜி சொல்லுங்க. அருள் செல்வம் பிரபுஜி. இதம் பரமம் ஹுஹ்யம் மத் பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யசி
அசம்சய. சம்சயம்னா டவுட், அசம்சயம் வித்தவுட் டவுட் அப்படிங்கிற. வித்தவுட் டவுட் நீங்க எல்லாம் எங்கிட்ட வந்துடுவீங்க. நான் சொல்ற பிள்ளைங்க நீங்க கேட்டீங்கன்னா சமத்து குழந்தைகளா இருந்தீங்கன்னா என்கிட்ட என்னுடைய உலகத்துக்கு வந்துடுவீங்க அப்படிங்கிற. நல்லா இருக்கு இதோட மீனிங்லாம். எஸ், யார் நெக்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ண போறீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுவாளுக்கு சான்ஸ் பண்ணி. எஸ், மோகன்தாஸ் பிரபுஜி படிங்க. தஸ்மான். எஸ், 69. Hare Krishna, you're on mute. Mohandas Prabhu. Sorry, Mataji. Sorry. Nacha tasman manisheshu kaschin me priya krittamaha bhavita nacha me tasmat anya priyataro bhuvi. Hare Krishna. Anyaha, you make that the stress பண்ணிடுங்க. That anyaha. Anyaha priyataro bhuvi. Yes, Hare Krishna. Hare Krishna, Mataji. சேதுலட்சுமி மாதாஜி ஒரு வாட்டி படிச்சிட்டீங்க. நோ சீட்டிங் அலௌட். யாரு படிக்கலையோ கையை தூக்குங்கன்னு சொன்னீங்களா மாதாஜி? அதனால படிக்காதுக்கு இருக்கிறவங்க யாரு? சரி மாதாஜி. கோமதி மாதாஜி, நிவேதிதா மாதாஜி எல்லாம் வீட்டுல பிஸியா இருப்பாங்க. சமைச்சு விக்டோரியா மாதாஜி படிங்க. யார் லாஸ்ட் வந்தாச்சு? यत्र योगेश्वरः कृष्णो यत्र पार्थः तत्र श्री. மாதாஜி கேக்குறதா? यत्र योगेश्वर कृष्णो அங்க முடிக்கணும். यत्र योगेश्वर कृष्णो. ओके. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो तनुर्तरः तत्र श्री विजयो पुदिर त्रिवाणीद मदिर्ममः. மம சரி. மமனா நான் எனக்குன்னு சொல்றேன். அந்த மம என்ன போட்டுருக்கு? இன் மை ஒப்பீனியன். நிதிஹி, இதுதான் என்னுடைய ஒப்பீனியன். மமனா நான், என்னுடையது அப்படிங்கிறது. இதோட மீனிங்லாம் நமக்கு நாளைக்கு பார்த்து கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணிடுங்க. நான் எழுதி வச்சுக்கிறேன். அப்ப இது நம்ம பண்ணிட்டோம்னா இது 18 சாப்டர் அட்லீஸ்ட் நம்ம படிச்சுடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. 18 சாப்டர் அண்ட் இது பாகவதத்தோட அந்த 4 ஸ்லோகம் அது படிச்சுடலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு எல்லாம் வந்த வைஷ்ணவர்களுக்கெல்லாம் நான் நமஸ்காரம் பண்ணணும் இல்லையா? தண்டவத் பிரணாம், பஞ்சாங்க பிரணாம்லாம் பண்ணி உங்களுக்கு இது வாஞ்சா கல்பதற்கு. இது அட்டெண்டன்ஸ் போடலையே, ஒரு நிமிஷம் அட்டெண்டன்ஸ் போட்டுருக்குன்னா ஆல்ரெடி கொஞ்சம் போட்டிருந்தேன். ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணிருக்கேன். கிடுகிடுன்னு அதை பண்ணிடுறேன். நிறைய பேர் விட்டும் போயிட்டாங்க இல்லையா? நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, ஜெயலட்சுமி மாதாஜி வரல. ஓகே, அர்ச்சனா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நான் போடும்போது நீங்க இருக்கல, போட்டுட்டேன். எஸ், சித்திரலேகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா, நீங்க வந்துட்டீங்க. துர்காதேவி மாதாஜி வந்து போனாங்களா? என்ன எப்படி பார்த்தாங்களா? அவங்க பாவம் ஸ்கூல் இது கிளாஸ் எடுக்கிறாங்க, வந்திருப்பாங்களா தெரியல. ஓகே, கன்ஃபார்ம். சாஸ்வதா மாதாஜி வரல. கீதா மாதாஜி வந்தாங்களா தெரியல. கலாராணி மாதாஜி எஸ். கேசவாணி வரது கிடையாது. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வரது கிடையாது. லலிதா கண்ணன் மாதாஜி எஸ். அப்புறம் மகாலட்சுமி மேடம் எஸ் மாதாஜி போட்டேன். மல்லிகா மாதாஜி வந்தாங்க. மாதா மைத்ரி மாதாஜி வரல. நம்ம யாரோட தப்பி தவறி நான் போடலன்னா நீங்க சொல்லுங்க இருக்கே மாதாஜி. மீனாட்சி மாதாஜி வந்தாங்க. மணிமேகலை மாதாஜி வந்தாங்களா? நான் பார்க்கல. பார்ட்டிசிபேட் பண்ணாதான் எனக்கு தெரியும். மியூட் பண்ணிடுங்க. நிவேதிதா மாதாஜி, கோமதி மாதாஜி, புஷ்பா மாதாஜி பாக்கலையா? இருந்தாங்களா புஷ்பா மாதாஜி? நான் பாக்கல அவங்கள. இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணல. அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க மாதாஜி, சொல்ல சொன்னாங்க. ஓகே ஓகே, அந்த மாதாஜி தான் சொன்னாங்களா? ஓகே மாதாஜி, சேதுலட்சுமிக்கு போட்டீங்களா மாதாஜி? நான் எம்எஸ் சேதுலட்சுமி இங்க இருக்கே, அப்பவே போட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜப்பா போயிட்டு இருக்கும் போதே யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களோட எல்லாம் போட்டேன். அதுக்கப்புறம் மாதாஜி. ஓகே, ரேவதி மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க நேத்து போன கிளாஸ் நீங்க வந்தீங்களா? 2 ரேவதி வரல மாதாஜி, நான் டிராவல்ல இருந்தேன், எனக்கு கனெக்ட் ஆகல. ஏன்னா அவங்கள அப்ப நான் ஆப்சென்ட் பண்ணிட்டேன். நீங்க உங்க பேரு ரேவதி போட்டிருந்தீங்களா? அப்ப நான் அவங்களுக்கு ஒரு பர்ஸ் தூக்கா எடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் பர்ஸ்? கையில கொண்டு எல்லாம் மியூட்ல பண்ணிட்டு நீங்க வீட்டுல பேசலாம். எனக்கு தோணுது எங்ககிட்ட இன்னும் பேசுறீங்கன்னு. ஓகே, இவங்க வரல, நீங்க வந்திருக்கீங்க இன்னைக்கு. ஓகே, விஜயலட்சுமி யாருக்கும் விஜயகுமாரி மாதாஜி இருந்தாங்களா? இல்ல. எஸ் விஜயலட்சுமி இல்ல. சங்கீதா மாதாஜி இல்ல. சாந்தி மாதாஜி இல்ல. ஸ்ரீபிரியா இல்ல. சிங்கார செல்வம் கிடையாது. திலகவதி மாதாஜி வந்தாங்களா? நான் பாக்கல. ஓகே, இல்லன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இருக்கும் கிளாஸ். பபிதா மாதாஜி வந்தாங்க.
உன்னி கிருஷ்ணன் பிரபுஜி வரது கிடையாது. வசந்தி வந்தாங்க இல்லையா? வசந்தி மாதாஜி இருந்தாங்க இல்லையா? இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணீங்களே. விஜயகுமாரி பி மாதாஜி வரல. எஸ். தினேஷ் பிரபுஜி வரது கிடையாது. சங்கர் நாராயண் பிரபுஜி வரது கிடையாது. கேமணி இல்லை. ஜெயஸ்ரீ மாதாஜி வந்தாங்க. உங்களுக்கு திலகம் விட்டுட்டேன், நீங்க ஜப்பா பண்ணீங்களே அதனால. இது உஷா யாரு தெரியாது? உமா தங்கராஜ். ஐ திங்க் he was to give me பிரபுஜி, மோகன்தாஸ் பிரபுஜி நீங்க நம்பர் கொடுக்குறேன்னு சொன்னாரு, கொடுக்கவே இல்லை. அப்படியே இருந்து போயிடும் அது. சாரி மாதாஜி, ஐ வில் டெக்ஸ்ட் யூ மாதாஜி, முடிஞ்சோன்னு நான் அனுப்புறேன். ஓகே ஓகே. இல்ல இவ வந்து இன்னைக்கு வரல. அப்புறம் ரெகுலரா வரலன்னா then I don't need but வந்து we can ask them. Yeah, so this will go on for at least 2-3 months in the class எல்லாம் போகும். So we'll have to ask them if you are interested, come and join the Diksha. Okay, Hare Krishna. Thank you so much. இதை முடிச்சுட்டு இப்ப நான் வாஞ்சா கல்பத்ருபியஸ்ட சொல்றேன். வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, आचार्य हरिदास ठाकुर की जय, महामंत्र की जय, चैतन्य महाप्रभु जय, भागवत ग्रंथ की जय, श्री श्री राधा गोविंद की जय, प्रेमानंदे हरि हरि बोल, हरि बोल, हरि बोल, हरे कृष्ण. क्लास माताजी. Thank you. நாளைக்கு हरि बोल, हरि बोल. எனக்கு என்ன நடுவில் என்ன சிரிப்பு வந்ததுன்னா, நீங்க என்ன சொல்றீங்க தெரியாது, நாங்க பாடி ஜெய் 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 சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்டீங்கன்னா லேக் இருக்கு இல்லையா? சில பேருக்கு லேட்டா கேட்கும். அவங்க ஜெய் வேற வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கேன். ஜெய் ஜெய் எல்லாரும் ஜெய் ஜெய் தான் மாட்டாங்க. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी, थैंक यू माताजी, थैंक यू माताजी, हरे कृष्ण माताजी, थैंक यू माताजी, थैंक यू माताजी.